அதாவது நமக்கு வந்து ஒரு கமெண்ட்லாம் கொஞ்சம் ஒரு மாதிரி அரசல் பரசலாக வருது பத்துக்க. அதாவது இந்த வேலை பார்த்துக்கிட்டு நீங்கள் எப்படிலாம் எவ்வளோ சந்தோஷமா இருக்கீங்க. அதாவது விவசாயமே ரொம்ப கஷ்டமான வேலை, அதையும் நீங்கள் பதிவு பண்ணி போடுத்தி அது எப்படிலாடின்னு கேட்காங்க பத்துக்க. அதுக்கு நீ என்ன பதில் வச்சிருக்கா? வேலை கஷ்டமோ இல்லையோ தெரியாதுவனே நமக்கு. சரி, வேலை கஷ்டமாவே இருந்தாலும் நம்ம பயில கூட சேர்ந்து சுத்துறோம் ஏன் அம்மா, அது எப்பவுமே சந்தோஷமா தான் இருக்கும். அம்மா அதுவும் இல்லாம சின்ன வயசுல இருந்து நமக்கு பிடிச்ச தொழிலுவனே. இந்த வேலை பார்க்கும்போது கஷ்டமா இருந்தாலும் உடம்பு வலிக்குவனே, அம்மா, ஆனா மனசுல ஒரு நிம்மதி இருக்கு. சரி சரி. இந்த வேலை எல்லாரும் சொல்லுவாங்க விவசாய வேலை பார்த்தா ஒன்றும் கிடைக்காது எதுவும் கிடைக்காது அப்படிம்பாங்க. ஆனா அதெல்லாம் சுத்த பொய். சரி சரி. சந்தோஷமான வாழ்க்கையும் நிம்மதி கிடைக்கும்னே. காசு பணம் கிடைக்கும் அது ரெண்டாவது, ஆனா நிம்மதி தான் வாழ்க்கைக்கு மினி சொர்க்கங்கா. ஆமா உண்மையில சொர்க்கம்னா அது இதானே. சரி சரி. காலையில 6 மணிக்கு 5 மணிக்கெல்லாம் எந்திரிச்சிருந்தோம். 5 மணி 4 மணிக்கு எந்திரிச்சிரும். 4 மணிக்கு எந்திரிச்சு 5 மணிக்கு கிளம்பி இங்க வந்துருந்தோம். ஏன் 6 மணிக்கு வேலையை பிடிக்கும். எவ்வளவு டயர்ட் இருந்தாலும் அப்படியே தெளிவான ஒரு பேச்சை குடிக்கியப்பா. அது வழக்கத்தோசம் தானே. உடம்புல இருக்க வலியெல்லாம் காமிக்க கூடாதுவனே, மனசுல இருக்க வலியை தான் காமிக்கணும். சரி சரி. மனசுல வலி கிடையாது. சரி வரப்ப போடல. சரி பாப்போம்.